பண்ணுங்கள். கிட்ட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆளுன்றதை செட் பண்ணுங்கள். ஹாய் கைஸ், நம்ம என்ன ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஆப்ஷனுக்கு எனேபிள் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் செட்டிங்கில் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் அக்சஸிபிலிட்டின்னு இருக்கா, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் இன்டராக்ஷன் அண்டு டெக்ஸ்டரிட்டின்னு இருக்கா, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் அசிஸ்டண்ட் மெனுன்னு இருக்கா, அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எனேபிள் ஆயிடுச்சு. அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நான் இப்போ கர்சர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கர்சர் ஓப்பன் பண்ண பிறகு அதுக்குள்ளே ஆப்ஷன் ரெக்கார்ட் ஆகலை. அதை தனியாக நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிறேன். ஓகே, தேங்க்ஸ்.